வணக்கம். இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போவது வாழை இலையில் நாம் சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். நமது முன்னோர்களின் ஆரோக்கியத்திற்கு ஒரு காரணமாக வாழை இலையும் உள்ளது என்று சொல்லலாம். ஏனெனில் அக்காலத்தில் எல்லா தட்டுகளை பயன்படுத்தியதை விட வாழை இலையை தான் அதிகம் பயன்படுத்தினார்கள். அதுவும் விருந்து என்று சொன்னாலே வாழை இலை இல்லாமல் விருந்து நடைபெறாது. அந்த அளவிற்கு வாழை இலையானது மிகவும் முக்கியமான ஒன்றாக நம் முன்னோர்களின் மத்தியில் இருந்து வந்தது. வாழை இலையின் சில நன்மைகளை பற்றி இங்கே பார்ப்போம். வாழை இலையில் மருத்துவ குணம் அதிகம் இருப்பதால் இது சரும பிரச்சனைகள் மற்றும் முடி பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு தீர்வு கண்டுள்ளது. வாழை இலை ஒரு நல்ல நச்சு முறிப்பான், அதாவது நல்ல கிருமி நாசினி என்று சொல்லலாம். உணவில் உள்ள நச்சு கிருமிகளை வாழை இலை அளிக்கும் தன்மை கொண்டது. வாழை இலையில் உணவை உண்ணும் போது எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கின்றன. எப்படி எனில், வாழை இலையில் உணவை வைக்கும் போது அதில் உள்ள உப்பு, புளிப்பு மற்றும் காரம் போன்றவை செரிமான அசிட்டின் சுரப்பை அதிகரித்து உணவானது எளிதில் செரிமானமடைய உதவுகின்றன. வாழை இலையில் சாதத்தை சூடாக வைக்கும் போது சாதமானது இலையில் உள்ள குளோரோஃபில்லை உறிஞ்சப்படுவதால் உடலுக்கு வேண்டிய குளோரோஃபில் கிடைக்கிறது. வாழை இலையை படுக்கையும் வாழைத்தண்டு சாறும் வாழைக்கிழங்கின் சாறும் நல்லதொரு நச்சு முறிப்பானாகும். இன்றைக்கும் கிராமப்புறங்களில் பாம்பு கடித்து விட்டால் முதலில் வாழைச்சாறு பருக கொடுப்பார்கள். இதனால் நச்சு முற்றிலும் முறிந்துவிடும். சரும பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் வாழை இலையை பாதிக்கப்பட்ட இடத்தில் வைத்து கட்டினால் நாளடைவில் குணமடையும். சின்னம்மை விரைவில் குணமாக வேண்டுமானால் வாழை இலையில் தேன் தடவி அதன் மேல் சில மணி நேரம் படுக்க வைக்க வேண்டும். வாழை இலையில் தொடர்ந்து உணவு உட்கொண்டு வந்தால் தோல் பளபளப்பாகும், உடல் நலம் பெறும், மந்தம், வலிமை குறைவு, இழைப்பு போன்ற பாதிப்புகள் நீங்கும். இது போன்ற மருத்துவ குணங்கள் வாழை இலைக்கு உண்டு. எனவே வாழை இலையில் நோயின்றி வாழ வாழை இலையை நாம் பயன்படுத்த வேண்டும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.